ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டு பக்கத்தில் லக்னோவில் ஒரு பார்க் இருக்குனாங்க. சரி இன்றைக்கி போயிட்டு வரலான்ட்டு சிட்டிக்குள்ளே ஒரு நதியும் ஓடுச்சு. சரி ஒரு 5-6 கிலோமீட்டர் தான் போயிட்டு வரலான்ட்டு போனால், கோமதி ரிவர் பார்க் அந்த இடத்தோட பேர் லக்னோவில். சின்ன பார்க் தான், ஆனால் நல்லா அழகாக இருந்தது. குழந்தைங்க நிறையா இருந்தாங்க. குழந்தைங்கள விட லவ்வர்ஸ் தான் நிறையா இருந்தாங்க. இப்போது ஃபேமிலிஸ் கூட ஒரு 4-5 ஃபேமிலிஸ் தான் இருந்தாங்க. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா நிறையா இங்கெல்லாம் பார்க்கு போகணுன்னாலே ரொம்ப யோசித்து போக வேண்டியிருக்கு. இந்த பார்க்கில் வந்து மரங்கள் இந்த மாதிரி கூடாரம் கணக்காக இல்லாதனால இன்னொரு பார்க் ஈக்கோ கார்டன் சொல்லி அந்த பார்க் போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஃபுல்லாக மரங்களாக நிறைய லவ்வர்ஸ் தான் இருக்கிறாங்க இப்போலாம். சரி பிள்ளைங்கள வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்க. சரி சண்டே ஒரு ஹாஃப் டே கொஞ்சம் நேரம் ஒரு 2 மணி நேரம் வெளியில் போயிட்டு வரலான்னு போனால், இதுகளுக்கும் இந்த மாதிரி பார்க் போகிறது இந்த மாதிரி தான் பிடிச்சிருக்குதுங்கிறனால கொஞ்சம் நேரம் டைம் பாஸ் பண்ணிட்டு வருவோம். பாய் பாய். சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.